சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 4 பெரிய உருளைக்கிழங்கை கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்ததும் தோலெல்லாம் நீக்கிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா மசாலா தூளில் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலாலாம் நல்லா கலர்னதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா கூட நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா பரட்டிகிட்டே இருங்க. 2 நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி மசாலாவும் உருளைக்கிழங்குலாம் கலந்து வரும். இது கூடவே நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா தயார். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.